மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அது கூடவே கோல்டு, கஃப், ஃபீவர் இது எல்லாமே கூடவே வந்துடும். இன்றைக்கி வந்து நான் கஃப் இருக்கிறதுனால இந்த கற்பூரவள்ளி யூஸ் பண்ணி சாறு எடுத்து தான் குடிக்க போகிறேன். குழந்தைகளுக்கு வந்து இதை தேன் கலந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதோட இலையெல்லாம் பறிச்சுக்கலாம். நிறைய இலை தேவையில்லை, கொஞ்சோண்டு இருந்தால் போதும். அதில் நிறைய சாறு நம்மளுக்கு கிடைக்கும். நான் இன்றைக்கி ஒரு 5லேருந்து 6 இலை வந்து பறிச்சுக்கிறேன். இதை வந்து ஒரு 2-3 தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5-6 மிளகு எடுத்து அதை வந்து லைட்டாக இடித்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகு வந்து இப்போ இடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப இடிக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக குறகுறப்பாக இருந்தால் போதும். நம்ம கையிலேயே வச்சு ஸ்க்வீஸ் பண்ணி தான் இந்த சாறை வந்து எடுக்க போகிறோம். நம்ம வேறு எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. வேறு எதுலேயும் வச்சு தட்டணும், இடிக்கணும்லாம் வந்து அவசியம் இல்லை. இந்த மாதிரி கையாலேயே வந்து இந்த இலைகளை எடுத்து பிழிஞ்சிட்டு அதுலேருந்து சாறை எடுத்துக்கலாம். இது மாதிரி அந்த இலையை வந்து நல்லா ஒடிச்சிட்டு இந்த மாதிரி கையில் வச்சு கசக்குனிங்கன்னா அதில் உள்ள ஜூஸெல்லாம் வந்து விழுந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு 2 இலை வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், 2 இலையில் இவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இதே மாதிரி மற்ற இலைகளையும் வந்து பிழிஞ்சு அதில் உள்ள சாறு எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இன்னொரு ஆப்ஷன் வந்து சூடான தோசைக்கல் அந்த இலையை சும்மா வச்சிட்டிங்கன்னா அப்புறமா கையில் எடுத்து அப்படியே புழிஞ்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த 6 இலையில் வந்து இவ்வளோ ஜூஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. புழிஞ்சதுக்கப்புறமா அந்த மாதிரி ஆகிடும். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக தேன் சேர்க்க போகிறேன். லக்ஷனாக்கு தான் அதை கொடுக்க போகிறேன். ஸோ கொஞ்சமாக தேன் கலந்து லக்ஷனாக்கு அதை கொடுத்துட்றேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நிறைய தேன் வேண்டாம், லைட்டாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டில் அழகு செடி வச்சுருக்கீங்களோ இல்லையோ, பட் இந்த மாதிரி மருந்து செடி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.